ஹலோ மக்களே வணக்கம், நான் உங்கள் ஜாக்சன். இன்னைக்கு வந்து சயின்ஸ் பாக்கெட்டை எப்படி மெயின்டைன் பண்றது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த சயின்ஸ் பாக்கெட் வந்து இந்த அளவுக்கு ட்ரையாவே விடக்கூடாது. இதுக்கான லூப்லாம் இருக்கு, அதை நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த வண்டியில பாருங்க, செயின் வந்து ஃபுல்லா லூஸா இருக்கு. இந்த மாதிரி லூஸா ஓட்டினா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேய்மானம் அதிகமாக ஆகும். அதனால நான் இன்னும் கொஞ்சம் லூஸா தான் ஆகுமே கண்டி செயின் வந்து அதே மாதிரி ஜிக்ஜாக் ஆயிரும். இந்த இடம் பாருங்க, இது ஸ்ட்ரைட்டா இருக்கா, இதே ஒரு இடத்துல இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து ஜிக்ஜாக்கா இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த இடத்துல ஜிக்ஜாக்கா இருக்கு. இந்த ஜிக்ஜாக்கானாலே செயின் வந்து டக் டக்குன்னு அடிக்குது பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆகும். அதே மாதிரி செயின் பிளே வந்து 20 to 30, அதாவது வந்து பிளேவில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 mm தான் அதில் பிளே இருக்கணும். அப்படி மெயின்டைன் பண்ணீங்கன்னா செயின் வந்து இன்னும் இது ரொம்ப கிலோமீட்டருக்கு வரும்ன்றது தான் எங்கள் சைடில் இந்த அப்டேட்டு. கைஸ், கீப் சப்போர்ட்டிங் டாக்டர் ராயல் என்ஃபீல்டு. தேங்க்யூ.